ஆஸ்துமா, வீசிங் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். ஆஸ்துமா என்பது சுவாச குழாயை பாதிக்கும் ஒரு அலர்ஜி நோய் ஏற்படுத்தும் பாதிப்பினால் ஆஸ்துமா ஏற்படுகிறது. இளைப்பு நோய் என்றும் அழைக்கப்படுகிறது. மூச்சு திணறல் அல்லது வீசிங் என்பது நுரையீரலில் உள்ள குறுகலான சுவாச குழாய் வழியாக காற்று வெளியே செல்லும் போது ஏற்படும் ஒலி, விசில் போன்ற சத்தம் நுரையீரலில் உள்ள குறுகலான சுவாச குழாய்கள் வழியாக காற்று நகரும் போது நிகழ்கிறது. இது காற்றுப்பாதை பகுதி அளவு எவ்வளவு தடைபட்டுள்ளது அல்லது குறுகிவிட்டது என்பதற்கான அறிகுறியாகும். இதற்கும் ஆஸ்துமா ஒரு காரணம்தான் என்றாலும் வேறு காரணங்களாலும் வரலாம். நுரையீரல் தொற்று, புகைப்பிடித்தல், நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய், இதய செயலிழப்பு உள்ளிட்ட பல காரணங்களும் இதில் அடங்கும். ஆஸ்துமா தாக்குதல் ஏற்படும் போது சளி உற்பத்தி அதிகரிப்பது, மூச்சுக்குழாய் தசைகள் இறுக்கம் அடைவது போன்ற நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆஸ்துமா, வீசிங் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் மருத்துவரின் ஆலோசனையுடன் முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம்.